ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம வீட்டில் மகிழின்னு ஒரு குட்டி பாப்பா இருக்கா. அவளை மேய்க்க போகும்போது எடுத்த வீடியோ கிளிப்ஸ் தான் இது. பாருங்கள் எவ்வளோ பசுமையாக அழகாக இருக்குல்ல. நல்லா கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ கிளிப்ஸ்லாம் எடுத்திருக்கேன். மோட்டர் இறக்குதுங்களா, இங்கே மல்லாட்டைக்கு தண்ணி பாய்ச்சிட்ருக்கோம். இப்போ ஒரு மேடம் வருவாங்க இப்போ ஒரு வீடியோ எண்ணில். இவங்க தான் என்னோடய க்ரைம் பார்ட்னர். நான் எங்கே சுற்றினாலும் கூட்டுட்டு சுற்றுவேன். எங்கள் மாமா பொண்ணு. இந்த லேண்டும் அவங்களது தான், எந்தில்லை. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் சீக்கிரமாக வாங்கிடலாம். நல்லா சுற்றிட்டு இந்த தண்ணியில் ஆட்டம் போட்டுட்டு விளையாடிட்டு அவளை மேய்ச்சிக்கிட்டு இட்டுட்டு போய் வீட்டில் கிளம்பிட்டோம். கண்ணு கெட்டின தூரம் ஃபுல்லாகவே பச்சை பசில் தான். நெல் வயல், மல்லாட்டை. விழுப்புரம் சைடெலாம் கடலையை மல்லாட்டைன்னு தான் சொல்லுவாங்க மக்களே. தேங்க்யூ. மறக்காமல் அனிதா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.